அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த வசனத்தை கேட்டுக்கொள்கிற தேவ ஜனங்களை, நம் எங்கு பார்த்தாலும் நிறைய உணவுக்காக ஏங்கி தவிக்கிறவர்கள், ஆடையின்றி ஏங்கி தவிக்கிறவர்கள், நல்ல சுத்தமான ஆடையின்றி ஏங்கி தவிக்கிறவர்கள், ஏழை எளியவர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், இப்படி அநேகம் பேரை நம் வாழ்நாளில் பார்க்கிறோம். அவர்களை கண்டும் காணாமல் நாம் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்வது கடவுளுக்கே நாம் காணிக்கை கொடுக்கறதுக்கு ஒப்பாகும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, சோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா, நான் பசியாக இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர், எனக்கு உணவளித்தீர், எனக்கு நல்ல ஆடை கொடுத்தீர் என்று தகப்பன் ஏசப்பா, சோத்திரம் கர்த்தாவே. வேத வசனத்தை நாங்கள் வாசிக்கும் போது ஆண்டவரை கேட்கிறோம் அப்பா, சோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரை நாங்கள் எல்லோரும் தகப்பன் ஏசப்பா, இரக்கமுள்ளவளாய் தகப்பன் ஏசப்பா, உங்களுடைய பிரமாணத்தின்படி நடக்கிறவளாய் எங்கள் காணப்படி ஜெபிக்கிறோம் அப்பா, சோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவர், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, எங்கள் சபையை ஆசீர்வதிங்க தகப்பன் ஏசப்பா. அம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டோம்னா அம்மால் அழைக்கப்பட்ட அனைத்து ஆத்துமங்களையும் ஆசீர்வதிங்க ராஜா. அநேக ஆத்துமக்களை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துங்க ராஜா. உங்களுடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிற ராஜா. அந்த வருகைப்போ நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட எங்களுக்காக நாங்கள் அளவரேசப்பா உம்மிடம் வேண்டிக் கொள்ளுகிறோம் அப்பா, சூத்திரங்க தவி. நீர் பரிசுத்த பிதாப்பா. ஆண்டவரே, நன்றி ராஜா. எங்களுக்கு தகப்பனே அப்பா பிதாவென்று கூப்பிடப்படுகிற புத்திரி சுத்தனாவை பெற்றிருக்கிறோம் தகப்பனே சப்பா, சூத்திரங்க தவி. ஆண்டவரே, அந்த ஒரு உரிமையை பாடலாம் நாங்கள் கேட்கிறோம் அப்பா, சோத்திரங்க தவி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு தகப்பனை விடுதலை கொடுத்து மீட்பை கொடுத்து சமாதானம், சந்தோஷம், தகப்பன் ஐஸ்வர்யத்தை கொடுத்து உயர்த்துங்க ராஜா. சோத்திரங்க தவி. நன்றி ராஜா. திக்கற்றவர்களுக்கு உதவி செய்ய கிருப தாங்க ராஜா. சோத்திரங்க தவி. நன்றி ராஜா. நற்கிரிகளை செய்ய கிருப தாங்க ராஜா. மீட்பரும் ரட்சகமாக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே. ஆமேன்.